இயற்கையோட வரப்பிரசாதமே மழை தாங்க. எல்லோருக்கும் பிடிச்ச மழை சீசனில் தான் கோல்டும் த்ரோட் இன்ஃபெக்ஷனும் வரும். இந்த டானிக் குடிச்சோம்னா சளி தொந்தரவே இருக்காது. கற்பூரவல்லியும் தூதுவளையும் சேர்த்து கொதிக்க வச்சு கருப்பட்டி கலந்து குடிச்சோம்னா த்ரோட் இன்ஃபெக்ஷனும் கோல்டும் பறந்து போயிடும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகலாம். வணக்கம். சளியை குணமாக்க சிறந்த மருந்து கற்பூரவல்லி. 30 கற்பூரவல்லி இலையை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த இலையை 1 நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்கின இலையை ஆற வச்சு பிழிஞ்சிங்கன்னா கற்பூரவல்லி சாறு நமக்கு கிடைச்சிடும். இந்த சாரோட 1 ஸ்பூன் தேன் கலந்தோம்னா நமக்கு கற்பூரவல்லி டானிக் ரெடி ஆயிடும். இந்த டானிக் குடிச்சோம்னா சளி தொந்தரவே இருக்காது. இந்த செடிக்கு பேர் தான் கற்பூரவல்லி. இதை ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. நாள்பட்ட சளியை வெளியே கொண்டு வரதுல சிறந்த மூலிகை இந்த கற்பூரவல்லி தான். தொண்டை கரகரப்புனாலே கடையில் போய் உடனே தூதுவளை மிட்டாய் தான் வாங்கி சாப்பிடுவோம். தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்து தூதுவளை தான். 15 கற்பூரவல்லி இலையும் 10 தூதுவளை இலையும் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்குவோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டி வச்சுக்குவோம். ஒரு பாத்திரத்தை எடுத்து 2 கப் தண்ணி ஊற்றிக்குவோம். 15 கற்பூரவல்லி இலை 10 தூதுவளை இலை சேர்த்துக்குவோம். தட்டி போட்ட ஒரு துண்டு இஞ்சி 5 மிளகையும் சேர்த்துக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் கருப்பட்டியை தட்டி வச்சுக்குவோம். கருப்பட்டியில் அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது. எங்கள் பாட்டி அப்போலேருந்து இப்போ வரைக்கும் காஃபினா கருப்பட்டி காஃபி தான் குடிப்பாங்க. தண்ணி கலர் மாறிடுச்சு. 4 டேபிள் ஸ்பூன் கருப்பட்டியை ஆட் பண்ணிடுவோம். 2 நிமிஷம் கொதிச்சாவே கருப்பட்டி தண்ணியில் கரைஞ்சிரும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வடிகட்டினோம்னா அருமையான மூலிகை காஃபி ரெடி. இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் குடித்தோம்னா த்ரோட் இன்ஃபெக்ஷனும் கோல்டும் பறந்து போயிடும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுட் அண்ட் சிட்டிஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.